கோயம்புத்தூர் கொடிசி எக்ஸ்போல வந்து ரொம்ப கம்பீரமா நின்ன வண்டியில வந்து பார்த்தீங்கன்னா, முக்கியமான வண்டி இந்த ஹிந்துஸ்தான் 60 ஹெச்பி வண்டி தான். ஸோ இந்த வண்டிய வந்து பார்த்தீங்கன்னா, நெறைய பேர் பார்த்துட்டு டீட்டெயில்லாம் கேட்டுட்டு போனாங்க. ஸோ இந்த வண்டிய பார்த்தா உங்களுக்கு முதல்ல ஞாபகம் இருந்தது பார்த்தீங்கன்னா, ட்ரெய்லர் போடுறது. ஸோ லோடு இழுக்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா, நம்பர் 1 வண்டி. ஸோ இன்னும் விழுப்புரம் பக்கம்லாம் போனீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா, டபுள் ட்ரெய்லர் போட்டு ஓடிட்டு இருக்கு அந்த வண்டி. ஸோ இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா, ஷோக்கு நேத்துங்க புது வண்டி சேல்ஸ் இன்னும் போயிட்டு தான் இருக்கு. ஸோ இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா, மெயினா அந்த அர்ஜுன் மஹேந்திரா அர்ஜுன் வண்டி மாரி தான் இப்போதைக்கு. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா, இந்த கம்பெனியோட ஸ்டேக் வந்து மோர் தென் 60% வந்து மஹேந்திரா தான் வச்சிருக்காங்க. ஸோ அவங்களுடைய அ ப்ராடக்ட் மாரி வந்து குடுத்துருக்காங்க. ஸோ வண்டி பார்க்கறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இன்னும் அந்த பழைய லுக்கு, பழைய கம்பீரம் மாறாம வந்து இன்னும் அவ்வளோ ஒரு ஸ்டன்னிங்கா நின்னுது. இந்த ஹிந்துஸ்தான் 60 ஹெச்பி வண்டி. ஸோ இந்த வண்டி நீங்க பார்த்தீங்கன்னா, உங்களுக்கே பிடிக்கும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா, லோடு இழுக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்பர் 1 இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா, ஹிந்துஸ்தான் வண்டி தான் சொல்லுவாங்க. எல்லாருமே வண்டிய டிராக்டர பத்தி தெரிஞ்சவங்க.